ஹாய் கைஸ், மரியம் ஸ்டார்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீட்டில் போயிட்டு ஃபேனை இந்த மாதிரி அந்த என்ட்ரன்ஸில் வச்சுட்டு, என்ன விஷயம்னா அது வந்து வேற வீட்டு ஃபேனு, அதனால என்ட்ரன்ஸில் வச்சுட்டு நம்ம கேட்டை லாக் பண்ணிட்டு மேலே போய் வேலை பார்க்க போகிறோம். அப்படி மேலே போய் வேலை பார்க்கும்போது அங்கே போய் பார்த்தீங்கன்னா 2 ஏசி கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஒரு ஏசியில் கேஸ் தேவைப்படுது, இன்னொரு ஏசியில் கெப்பாசிட்டர் போயிருக்கு. சரி, அந்த கெப்பாசிட்டர் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. வீட்டுக்காரங்களை சொல்லிட்டு இதே மாதிரி நாங்கள் ஜாமான் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். வீட்டை விட்டு வெளியே வரும்போது என்னாச்சுன்னா வாசலில் வச்சா ஃபேனை காணோம். என்னடா வீட்டுக்குள்ளே தானடா வச்சோம், நம்ம வாட்ச்மேன் ரூமுக்கு வாசலில் தானடா வச்சோம், யாரை எடுத்துகிட்டு போவா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபேனை காணோம். அது என்னன்னா வேற ஆளோட கஸ்டமரோட ஃபேனு. அந்த கஸ்டமருக்கு வந்து ஆல்ரெடி ஃபோன் அடிச்சிட்டாப்புல வந்து மாட்டலையா அப்படின்ட்டு. இந்த வீட்டுக்காரர் கொஞ்சம் அர்ஜென்ட் பட்டதால ஃபேனை வாசலை வச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு போய் மாட்டி கொடுத்துருன்னு பார்த்தா அந்த ஃபேனை காணோம். எப்படியாவது அந்த ஃபேனை கண்டுபிடிக்கணும், காசில் இந்த மாதிரி தான் வச்சுட்டு போனேன். ஆனால் அந்த ஃபேனை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி, இந்த தெருவில் ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்கான்னு சொல்லி பார்த்தா இந்த தெருவில் லாஸ்ட்டில் ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. பட் இருந்தாலும் என்ன விஷயம்னா, நம்ம வந்து இங்கே போய் வேலை பார்த்துட்டு அந்த ஏசி 2 ஏசியும் செக் பண்ணுறதுக்கு மொத்தமே 15 நிமிஷம் தான் எடுத்திருக்கும். ஆனால் நம்ம சிசிடிவி கேமரா போய் செக் பண்ண போய் அதுக்கு வந்து ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா நம்ம இந்த திருடிட்டு போன ஆள் வந்து இந்த ஏரியா விட்டு போயிடுவாப்புல. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள அந்த ஏரியாவுக்குள்ள ஃபுல்லாக சல்லடை போட்டு சலைச்சி எடுத்துட்டா அந்த திருடன் கண்டிப்பாக கிடைச்சிருவாப்புல அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு, சிசிடிவி இருந்தாலும் இந்த 500 ரூபாய்க்கு ஃபேனுக்காக அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியாது நமக்கு. அதனால என்னாச்சுன்னா அந்த சிசிடிவி கேமரா வாய்ப்பு இருந்தாலும் அந்த கேமரா வாய்ப்பை விட்டுட்டு நம்ம இந்த 10 அதாவது இந்த ஏசி செக் பண்றதுக்கு மொத்தமே 15 நிமிஷம் தான் ஆச்சு. 15 நிமிஷத்துக்குள்ள அந்த ஏசியை செக் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த ஏரியா விட்டு போறதுக்கு எப்படியும் அவனுக்கு 20 நிமிஷம் ஆகும். அப்ப 20 நிமிஷத்துக்குள்ள இந்த ஏரியாவில் செக் பண்ணி பார்த்துட்டா அந்த தீஃப் வந்து இந்த ஏரியாக்குள்ள தான் இருப்பாப்ல அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. முதல்ல ஒரு 10 பேர் அந்த ஏரியாவில் பக்கத்துல இருந்தாங்க. அதாவது என்னன்னா யாசகம் கேட்டு வந்த ஆளு தான் இந்த வந்து ஃபேனை திருடிட்டு போயிருக்காப்ல. யாசகம் கேட்டு வர்ற மாதிரி வந்துட்டு அந்த வாசல் அந்த ஃபேன் வந்து எடுத்துட்டு போற மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இருந்திருக்கு. அதனால ஈஸியா அவர் வந்து எடுத்துட்டு போயிட்டார் அந்த ஃபேனை. அப்ப அந்த தீஃபை வந்து எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. சிசிடிவி கேமராவை பார்த்து டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டா தீஃப் வந்து அந்த ஏரியா விட்டு வெளியே போயிடுவாப்ல. அப்புறம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். நம்ம கஸ்டமர்டையும் நம்ம திட்டு வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நமக்கும் ரொம்ப இழப்பு ஏற்படும். ரொம்ப இழப்புனா ஆல்ரெடி அந்த ஃபேனை வந்து 500 ரூபாய் செலவழிச்சு தான் ரெடி பண்ணி வந்திருக்கு. அந்த ரெடி பண்ண காசு கூட இன்னும் அந்த கஸ்டமர்ட்ட இருந்து வாங்கல. அதுக்குள்ள அந்த ஃபேனை தூக்கிட்டு போயிட்டாங்க. 500 ரூபா பிளஸ் அந்த கஸ்டமர் சொன்னா எனக்கு புது ஃபேன் தான் வேணும்னு சொல்லுவாப்ல. புது ஃபேன் ஒரு 1500 ரூபாய், அவங்க செலவழிச்ச காசு ஒரு 500 ரூபாய் அப்படின்னா ரொம்ப நஷ்டமாகும். இன்னைக்கு சம்பாதிக்க காசு உள்ள அந்த ஃபேனுக்கே போட வேண்டி வரும். அப்ப கண்டிப்பா அந்த ஃபேனை கண்டுபிடிச்சு தான் ஆகணும். கண்டுபிடிக்காம விடக்கூடாது. ஆனா சிசிடிவி கேமராவை செக் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு நமக்கு ப்ராப்பரா அந்த 500 ரூபா ஃபேனுக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா இருக்க திருடம் வந்து எப்படி தப்பிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுன்னா அந்த யார் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மா கண்டுபிடிச்சிடே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீரன் படத்துல வர கார்த்திக் மாதிரி சோதால இறங்கியாச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இருக்க வேலையை முடிக்கணும். அதனால ஹெல்ப்பரை வந்து அனுப்பிவிட்டு நீங்க அந்த வேலையை பார்த்துக்கிட்டு நான் அதுக்குள்ள அந்த ஃபேனை கண்டுபிடிச்சி எடுத்துருவோம் சொல்லியாச்சு. மொத்தமே ஒரு 10-15 சந்து தான் இருக்கும். 10-15 சந்துக்குள்ள கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில போய் தேடணும். முதல்ல ஒரு 10 பேர் இருந்தாங்க. அவங்கள பார்த்தா எல்லாமே இன்னசென்ட் மாதிரி தான். அவங்க யாருமே எடுக்கல. அவங்க பேக்கை வந்து காட்டுறதுக்கு என்னது ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறாங்க. நீங்க வந்து பாருங்க தம்பி அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுன்னா இதே மாதிரி நம்ம போயிட்டு வேற ஏரியாவில் தேங்கலாம் தான் பக்கத்து ஏரியா அந்த ஏரியா தேனா எங்கேயுமே அந்த ஆள் கிடைக்கவே இல்லை. கடைசியா இன்னும் லாஸ்டா ஒரு 2 சந்து இருக்கு. அந்த சந்தில போய் செக் பண்ணணும்னு பார்த்தா அந்த சந்தில சந்தேகத்துக்குரிய 2 நபர் வந்து ஒரு வீட்டு வாசல் இருந்து யாசகம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் நேராக போனேன் அந்த வீட்டில். போயிட்டு பேக்கை காட்டு அப்படின்னா பிறந்து காமிச்சாலும் ஃபேன் உள்ள உட்காந்துருக்கு. அதாவது என்னன்னா யாசகம் கேட்குற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி அக்கம் பக்கம் ஏதாவது நோட் பண்ணிட்டு யார் இல்லைன்னா இருக்கிறத எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும். யாசகம் கேட்டு வரவங்கள வாசல்ல நிப்பாட்டக்கூடாது. முடிஞ்சா கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பி கதவை சாத்திடணும். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்க ஜாமான் எடுத்துட்டு போயிட்டா வரவங்களுக்கு தான் கஷ்டம். அதாவது என்ன விஷயம்னா, அந்த ஃபேன் வந்து ஒரு 500 ரூபாய் மதிப்பு இருக்குன்னு வச்சிடலாம். சிசிடிவி கேமரா போய் இப்போ நான் செக் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஆளு ஃபேஸ் ஒழுங்கா தெரியாட்டா கூட இருக்க இது கூட ரொம்ப வாய்ப்பு கூட போயிடும் அப்படின்னு சொல்லி தான் அந்த சிசிடிவி கேமராவுக்கு நான் முன்னுரிமை கொடுக்கல. நான் எப்படியாவது கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் என்ன விஷயம்னா, இந்த இன்னைக்கு சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக அந்த ஃபேனுக்கே போட வேண்டியதாகி போயிடும். ஒரு 1000 ரூபாய் 1500 எனக்கு அது வருமானம் கிடைக்குதுன்னா அந்த வருமானத்தை அந்த ஃபேனில் போட்டு அவங்களுக்கு புது ஃபேன் தான் மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாது. கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு தெரிஞ்சு கடைசியாக பார்த்தா ஒரு ஆள் வந்து அந்த ஃபேனை திருடிட்டு தான் போயிருக்காரு. கண்டுபிடிச்சிட்டேன். அவனை கண்டுபிடிச்சோடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, வழக்கம் போல காலை விழுந்துட்டாரு. ஐயா நீ மன்னிச்சுக்கிறீங்க, நான் தெரியாம திருடிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டாரு. ஓகே, சீக்கானவனுக்கு வந்து அந்த நேரத்தில் திருடணும்னு எழுதியிருக்கு மேல. இந்த உலகத்துல பெரிய தண்டனை மன்னிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மன்னிப்பை கொடுத்தாச்சு. அதாவது விஷயம் என்னன்னா, தேடலுடைய ஒவ்வொரு மனிதனும் ஆல்வேஸ் கெட்டிங் சக்சஸ். எவன் ஒருத்தன் இந்த உலகத்தை தேடி போனா அவனுக்கு கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும்.
அதுக்காக தான் இந்த ஃபேனை திருடி போனவனை கண்டிப்பாக கண்டே பிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக பார்த்தா ஒரு சந்தில் லாஸ்ட் வீட்டில் இருந்தாப்புல. அந்த சந்து தாண்டி போயிட்டு அதுக்கு அந்த திருடன் கண்டுபிடிக்க முடியாது, அது வேற சோனுக்கு போயிடும். அவங்க தான் இருப்பாங்களான்னு நமக்கே ஒரு கேள்விக்குறி ஆகிடும். ஆனால் கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கும்போது அந்த திருடன் இருந்தாப்புல நேராக போயிட்டு நம்ம பேக் செக் பண்ணணும்னு அவனுக்கு வந்தோடனே தெரிஞ்சிருச்சு, இவன் நம்ம திருடிட்டு வந்த ஜாமான் தான் இதே மாதிரி கேட்க வந்திருக்கா அப்படின்னு. அவன் பார்க்கும்போதே தெரியுது அவன் திருடன் தான் அப்படின்ட்டு. ஏன்னா அவன் 40 வயசு தான் இருக்கும், அவன் திருடக்குள்ள கெப்பாசிட்டி இருக்கு, எதா இருந்தாலும் அவன் சமாளிக்கக்கூடிய அந்த உடல் வலிமையும் அவனுக்கு இருக்கு. ஆனால் கையும் களமா பிடிச்சதால அவனுக்கு ஓடுறதுக்கு வழி இல்லை. ஃபேனை கொடுத்துட்டு காலை விட்டா இதே மாதிரி நான் மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்ட்டு. இதனால என்ன சொல்றேன்னா, கீழே இருக்கிற மக்களுக்கு இதே மாதிரி கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க. யாரையும் வந்து தேவையில்லாம அன்வான்டா வீட்டு வாசல நிக்க வைக்கிறதோ பேசுறதோ அவாய்ட் பண்ணிக்கிறங்க. தேவை முடிஞ்சிச்சுன்னா டக்குன்னு வெளியே போக சொல்லிருங்க, அதுதான் நமக்கு நல்லது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் காய்ஸ். என் ஃபேன் கிடைச்சிருச்சு, கடைசி அலைஞ்சு திரிஞ்சு என் ஃபேன் கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம். நீங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி தவிர்த்துக்கிறங்க. ஓகே காய்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.